Guys, I just want to tell you something, but you can't believe this. 3,616 rupees in single fucking days, guys. God. ராபிடோல 16 சவாரி ஓட்டி 2534 ரூபாய் ஓட்டிருக்கேன். ஓலால ஒரு 6 சவாரி ஓட்டிருக்கேன். மொத்தமா ராபிடோல 2534 ரூபாய் பிளஸ் ஓலால வந்து 1082 ரூபாய், மொத்தமா 3616 ரூபாய் ஆச்சு. அது நேற்று 2 வாட்டி கேஸ் பிடிச்சேன். காலைல 7 மணிக்கு ஒரு வாட்டி 240 ரூபாய்க்கும், ஈவினிங் ஒரு 6 மணிக்கு வந்து ஒரு 250 ரூபாய்க்கும், மொத்தமா 490 ரூபாய் கேஸ் பிடிச்சது போக நேற்றுக்கான ப்ராஃபிட் 3126 ரூபாய். Guys, நேத்து மொத்தமா அரௌண்ட் 300 கிலோமீட்டர்ஸ் ஓட்டிருக்கேன். மோர் தென் 14 hours ஓட்டிருக்கேன். இது ஒன்றும் ஈஸி கிடையாது, அவ்வளவு ஈஸியெல்லாம் வந்துடாது. என்னை பார்த்து இன்ஸ்பயர் ஆன ஹிமாலயன் போனேன்னு சொல்லிட்டு அப்புறம் கஷ்டப்படாதீங்க. நான் சொல்ல வேண்டியதா சொல்லிட்டேன். எங்க வேலையை நாங்க பாத்துக்கிறோம், உங்க வேலையை லேட்டா போய் இன்னும் 2 வருஷம் எக்ஸ்ட்ரா போட்டுற போறாங்க உங்களை. See you tomorrow.